ஹச் சப்பா முடியலப்பா. சரி, டைம் ஆச்சு, நம்ம எடுப்போம். ஆமாம், ஏற்கனவே சளி நல்லா பிடிச்சிருக்கு, இதில் பாலை வேற குடி. பா ஒருவேளை உண்மையிலே பால் குடிக்கிறதுனால தான் சளி பிடிக்குதோ? வணக்கம் நண்பர்களே. பால் குடித்தா சளி பிடிக்கும், இல்லைனா சளி பிடிச்சிருக்கப்ப பாலை குடித்தா சளி இன்னும் அதிகமாகும்னு நம்ம ரொம்ப நாளாகவே நம்பிட்டு இருக்கோம். உண்மையிலே பால் குடித்தா சளி பிடிக்குமான்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி சளி எப்படி பிடிக்குதுன்றதை பார்க்கலாம். நம்மளோட மூக்கு, தொண்டை, நுரையீரல் போன்ற இடத்துல கோழை படலம் என்ற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு மியூசின்ற திரவத்தை சுரக்குது. இது பார்க்கறதுக்கு பளிங்கு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிக்கொள்ளும் தன்மையோட இருக்கும். இதுதான் நம்மளோட சுவாச பாதை வறண்டு போகாமல் ஈரப்பதமாக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணுது. காற்றுல கலந்து வர தூசி, கிருமிகள் இதில் ஒட்டிக்கிறதால சுத்தமான காற்று நுரையீரலுக்கு போகிறதுக்கும் இது உதவி செய்யுது. காற்றுல வர கிருமிகள் அதிகமாக இருக்கும்போது இந்த மியூசின் சுரப்பு அதிகமாகி இந்த மியூசின் கிருமிகளுக்கு எதிராக போராடுது. இதில் கிருமிகள் அழிக்கப்பட்டு பழைய கோழை படலமும் அழிஞ்சிடும். இந்த பழைய கோழை படலம் இறந்து போன கிருமிகள் எல்லாமே மியூசின் திரவத்தில் கலந்து இந்த திரவம் தான் சளியாக மாறுது. இந்த சளியோட நிறம் கிருமியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறலாம். மூக்கில் கிருமி பாதிப்பு இருந்தால் மூக்கு சளியும், தொண்டையில் பாதிப்பு இருந்தால் தொண்டை சளியும், நெஞ்சில் பாதிப்பு இருந்தால் நெஞ்சு சளியும் ஏற்படும். சரி, இப்போ பால் விஷயத்துக்கு வருவோம். பாலில் கொழுப்பு சத்து 36%, புரதம் 34%, தண்ணீர் 85%, சர்க்கரை 5% இருக்குது. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தர்ற இம்யூனோகுளோபுலின்கள் கூட இதில் இருக்குது. பாலில் குளுக்கோஸ், லாக்டோஸ் சர்க்கரை கலவை கூட இருக்குது. இந்த சர்க்கரை கலவை தான் உணவு செரிமானத்துக்கு தேவைப்படுற முக்கியமான பொருளே. பால் ஒரு சத்தான பொருள் தான் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அதே சமயம் பாலில் பல வகையான நுண்ணுயிர்கள், பாக்டீரியாக்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே பாலை நம்ம அப்படியே குடிக்கும்போது இந்த கிருமிகள் மூலமாக நமக்கு நோய் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பாலை சூடு பண்ணி குடிக்கும்போது இந்த நுண்ணுயிர்கள்லாம் வெப்பத்தினால அழிஞ்சிடும். நாமளும் பாலை தெம்பாக குடிச்சு இன்னும் தெம்பாகலாம். ஸோ பால் குடிக்கிறதுனால சளி பிடிக்காது, அதனால சந்தோஷமாக குடிங்க. அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்ன வாழ வைத்தது தமிழ் பால்.